ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸோடு வந்திருக்கேன். பாட்டி வைத்தியம். இது நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, தலையில் நீர் கட்டி இருக்கும் இல்லையா, அது சரியாகும். அதுக்கப்புறமா வயிறு வந்து ரொம்ப உப்புசமாக இருக்கும். அந்த டைமில் இது குடிச்சிட்டு வரும்போது அதுவுமே சரியாகும். இப்போ நெஞ்சு கரிச்சல், நெஞ்சு எரிச்சல்லாம் இருக்கும், அவங்களுக்கும் இதை நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். இப்போ ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க இல்லையா, பிளட்டு சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கும், ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் இது நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லது. மெயினாக பார்த்தீங்கன்னா இருமல், சளி அந்த தொல்லையெல்லாம் இருக்காது. நல்லா வந்து உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறோம். எப்போ உங்களுக்கு சளி இருமலாக இருக்குதோ அந்த டைமில் நீங்கள் இது வாரத்தில் ஒரு தடவையோ இல்லைன்னா மாதத்தில் ஒரு தடவையோ 2 தடவை நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். இப்படி எடுத்துகிட்டு வரும்போது நல்லாவே க்யூர் ஆகும். நல்ல ஒரு மருந்து கேட்டு பாருங்கள், குடிச்சு பாருங்கள். குடிச்சிட்டு நீங்களே வந்து அசந்து போவீங்க. இந்த மருந்து நீங்கள் ஒரு 5-6 மணிக்குள்ளேயே குடிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட அப்புறம் தான் நீங்கள் இதை எடுத்துக்கணும். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கணும். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து மல்லி இலை, கருப்பு திராட்சைப்பழம் ஒரு 10-15 திராட்சைப்பழம், ஒரு 5-6 மிளகு, சரிங்களா. இப்போ மெயினாக வெத்தலை ஒரு 3 வெத்தலை, ஒரே ஆளுக்கு தான். வெத்தலை மட்டும் காம்பு எடுத்துட்டு 3 வெத்தலை, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவைக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். பாத்திரம் வச்சு ரெண்டு உப்புக்கல், சால்ட்டு இத்தினோண்டு, எலுமிச்சப்பழம் சாறு கொஞ்சம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறமா மத்தியானம் சாப்பாடுக்கு அப்புறமா கூட சாப்பிடலாம். 3 தடவை வச்சு சாப்பிட்டுட்டு வரணும் 3 நாளைக்கு. அதிகமாக தலைவலி, நீர் கொடுத்துட்டு இருக்கும்போது, ரொம்ப காய்ச்சலாக இருக்குது, இருமல் சளி ஓவராக இருந்துச்சுன்னா இது ஒரு 3 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாலே சரியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், சப்ஸ்கிரைப். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.